ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மனை ஸ்பெஷல் ஃபுட். இந்த வீடியோவில் நம்ம சூப்பராக ஒரு கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் கல்கல் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நல்ல மொறுமொறுன்னு சூப்பராக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு 3 டீஸ்பூன் 2 இல்லைனா 3 டீஸ்பூன் ரவை இங்கே ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கிறேன். இது கூட நல்லா உருக்குன நெய் அதை நம்ம சேர்த்துக்கலாம். நெய் ஓரளவுக்கு ஆறி கொஞ்சம் வெதுன்னு இருக்கப்போ நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த நெய் எல்லாத்தையும் நான் இதில் சேர்த்துடுறேன். இந்த ரவை இந்த நெய்யில் ஊறுற அளவுக்கு நம்ம இதில் நெய் சேர்த்துக்கணும். இப்போ இது இப்படியே இருக்கட்டும். இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அதனால் நான் இங்கே மூடி வச்சிடுறேன். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த ரவை நல்லா இந்த நெய்யில் ஊறிடுச்சு. இப்போ இது கூட 1 கப் மைதா மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு சுகர் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். ஒரு 3 ஸ்பூன் சுகர் நான் இங்கே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு நான் இது கூட சேர்த்துக்க போகிறேன். 3 ஸ்பூன் சுகர் சேர்த்துட்டு ஒரு 3 ஏலக்காய் நான் இது கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். நல்ல ஃபைன் பவுடர் ஆக்கிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விடலாம். இது கூட ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கை வச்சு அந்த நெய் எல்லா மாவுலையும் படுற அளவுக்கு இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதுக்கு சுகர் போதுமான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இங்கே நமக்கு சுகர் கரெக்டாக இருக்குது. இதை நாம் நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். அதுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றியும் இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் இங்கே பால் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதும். கொஞ்சமாக பால், காய்ச்சாத பசும்பால் தான் நான் இங்கே சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு நிறைய தண்ணியோ பாலோ தேவைப்படாது. இதை பிசைகிறதுக்கு 2 ஸ்பூனே கரெக்டாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துட்டு பிசைஞ்சிட்டு பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதில் நெய் நிறைய சேர்த்துருக்கோம். அப்புறம் சுகர் இருக்குது. அது பிணைய நமக்கு கொஞ்சம் இலகி வரும். அதனால் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். மாவு நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்பவும் ஹார்டாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் சாஃப்டாக ஆகிடக்கூடாது. இந்த மாதிரி மீடியமாக பிசைஞ்சு வச்சுருங்க. நல்லா கொஞ்சம் பிசைய நல்லா சாஃப்டாக வந்துடும். இப்போ இந்த பிசைஞ்ச மாவை நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷம் இது மூடி இருக்கட்டும். இப்போ 15 நிமிஷம் ஆன பிறகு நான் இங்கே ஒரு ஃபோர்க் எடுத்திருக்கேன். அதில் நம்ம கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாவுலேருந்து ஒரு சின்ன உருண்டை மாவு எடுத்து இந்த ஃபோர்க் மேலே இந்த மாதிரி வச்சு ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கார்னர் சைட்லேருந்து நீங்கள் இப்படி ரவுண்டாக அப்படி ரோல் பண்ணிங்கன்னா நமக்கு அழகாக இந்த கல்கல் ஷேப் கிடச்சிரும். அந்த சென்டரில் லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணி விடுங்க, ஒட்டிக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் குட்டி குட்டி உருண்டையாக மாவு எடுத்து இந்த ஃபோர்க்கில் வச்சு லைட்டாக அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த ஷேப் நம்ம ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இங்கே நான் ஒரு பாதி மாவு கிட்ட இங்கே ரெடி பண்ணிட்டேன். மீதி பாதி மாவு இருக்குது. ஃபஸ்ட்டு நான் இதை பொரிச்சு எடுத்துக்கிறேன். கடாயில் ஆயில் வச்சுருக்கேன் அடுப்பில். அது கொஞ்சம் சூடாக இருக்குது. கொஞ்சம் வெதுப்பான சூடு இருக்கும்போது நம்ம இங்கே இந்த மாதிரி ஷேப் செஞ்சு வச்சுருக்க எல்லாத்தையும் எடுத்து அதில் சேர்த்துடலாம். அடுப்பு மிதமான சூட்டில் இருக்கட்டும். ஹீட் அதிகமாக வச்சிங்கன்னா சீக்கிரமாக வெளியில் கருப்பாயிடும். அதனால் மிதமான சூட்டில் வச்சு இதை நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. போட்டு ஒரு கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் இதை இந்த மாதிரி திருப்பி விடணும்.
திருப்பி விட்டிங்கன்னா எல்லா சைடும் ஒரே மாதிரி கலர் வந்து நமக்கு சூப்பராக இது ரெடி ஆகிடும். ரொம்ப நேரம்லாம் இது வேக வைக்க தேவையில்லை, உடனே கொஞ்சம் கலர் மாறிடும். கலர் மாறி கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வர்றப்போ நம்ம இதை எடுத்துடலாம். நீங்கள் எடுக்கும்போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். எடுத்து ஒரு 5 நிமிஷம் கழித்து ஆறின பிறகு பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பி ஆகிடும். அவ்வளோதான், நமக்கு சூப்பராக இந்த ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நான் மீதி இருக்க மாவையும் ரெடி பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம அழகாக பொரிச்சு எடுத்தாச்சு. நமக்கு ரொம்ப சூப்பரான நல்ல சாஃப்டாக கிறிஸ்பியான ஒரு கல்கல் ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த கிறிஸ்மஸ்க்கு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் மலை ஸ்பெஷல் ஃபுட்டுக்கு லைக் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு நல்ல ரெசிபியோடு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.